Sudhakar. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு அவர் சக்கரைப்பொங்கல் சேனல். இன்றைக்கி ஒரு vlog பண்ண போகிறோம். இது தேர்டு vlog. நம்ம இப்போ வழக்கம் போல் அதர் ஸ்டேட் தான் போக போகிறோம். இன்னும் தமிழ்நாட்டிலேருந்து கேரளா போகிறோம். கேரளானா எங்கேன்னு பார்த்தீங்கன்னா அலப்பியில் வருது. அங்கே போட் ஹவுஸ் நாம் எடுத்திருக்கோம். ஸோ இப்போ நாம் கோயம்புத்தூரில் இருக்கோம். நைட்டே நாங்கள் அங்கேருந்து இங்கே வந்துட்டோம். ஸோ இப்போ மார்னிங் ஒரு 5 o'clock ஆச்சு. ஓகே, சன்ரைஸ் ஆயிடுச்சு பாருங்கள், நல்லா தொடக்கம். நம்ம வழக்கம் போல் எப்பவுமே ஒரு வாழையாறு தாண்டணும், கேரளாவோட என்ட்ரன்ஸு. அதுக்கடுத்து நம்ம அப்படியே பார்த்தீங்கன்னா காஞ்சிக்கோடு, கண்ணூர் பிரிட்ஜு, ஆலத்தூர்லாம் போகணும். ஸோ ஹைவேஸ் பார்த்திங்கன்னா ரொம்ப நீட்டாக தான் இருந்துச்சு வர வரைக்கும். காலையில் ஒரு 8 o'clock பிரேக்ஃபாஸ்ட் முடிச்சிட்டோம். நாங்கள் பிரேக்ஃபாஸ்ட் முடிச்சுட்டு இப்போது ஆல்மோஸ்ட் ஒரு 100 kilometers தாண்டி வந்துட்டோம். இப்போ வந்து இங்கே நம்ம குதிரன் டனல்னு சொல்லிட்டு ஒரு டனல் நாம் பார்க்க போகிறோம். இது வந்து கேரளாவில் ஒரு லாங்கஸ்ட் டனல் சொல்கிறாங்க. ஆல்மோஸ்ட் ஒரு 1 kilometerல இருக்குது. இது ட்வின் டப்புன்னு சொல்கிறாங்க. இந்த ட்வின் டப் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 2 குழாய் இருக்கும். ஒன்று வந்து போகிறதுக்கு, இன்னொன்று வந்து வர்றதுக்கு. அதை இப்போ நம்ம பார்க்க போகிறோம். நீங்கள் பார்த்தீங்கன்னா கேரளாவோட ஆல்மோஸ்ட் நம்ம தமிழ்நாட்டில் எப்படி இருக்குது அந்த மாதிரி தான் இருக்குது. பேடி ஃபீல்ட்ஸ் எல்லாம் பாருங்கள் எவ்வளோ க்ரீனிஷாக இருக்குது அப்படின்னு. ஸோ நாங்கள் டோல் ஒரு 3 டோல் தாண்ட வேண்டியது இருக்கும். இப்போ செகண்ட் டோல் வந்தாச்சு. இதுதான் நான் சொன்னது அந்த ட்வின் டவல். இது ஆல்மோஸ்ட் ஒரு 1 kilometersக்கு இந்த மாதிரி தான் இருக்குது. ஒரு பெரிய மலையை குடஞ்சி இந்த மாதிரி பண்ணியிருக்காங்க. இதோட ஹைட்டு வந்து பார்த்திங்கன்னா ஒரு 10 meters உயரம் இருக்குது. அகலம் ஒரு 14 meter நம்மளுக்கு இருக்குது. அவ்வளோதான், நம்ம வர வேண்டிய இடத்துக்கு வந்தாச்சு. நிறைய இடம் இருக்குது வர வழியில் சுற்றுறதுக்கு. ஆனால் வந்து நான் அதெல்லாம் சொல்லலை. நீங்கள் வாங்க, ஃபஸ்ட்டு நம்ம இந்த போட் ஹவுஸ் போயிட்டு என்ஜாய் பண்ணுவோம். இங்கேருந்தே ஸ்டார்ட் ஆகிடுச்சு நம்மளுக்கு ஆல்மோஸ்ட். இங்கே வந்து சும்மா சின்ன ட்ராவலிங்கு, யாராவது வந்தாங்கன்னா பார்த்துட்டு போகிறதுக்கு அந்த மாதிரி இடம் தான் அது. நாங்கள் இறங்குன இடத்துலேருந்து கொஞ்சம் தூரம் உள்ளே போக வேண்டியது இருந்துச்சு. அதான் போயிட்டுருக்கோம். ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் போயிட்டுருக்காங்க. அங்கே உள்ளே போயிட்டு நம்மளால் ஒன்றுமே பண்ண முடியாது. ஸோ என்னென்ன வேணுமோ எல்லாம் வாங்கிக்கோங்க. பாருங்கள், ஆல்மோஸ்ட் வந்தாச்சு. கடா, நம்ம கேப்டன் எப்படி திருப்பாரு பாருங்க, பயங்கரமா இருக்கா பாருங்க. இங்க நம்மள மட்டும் நிறைய பேர் இருக்காங்க. ஒரு 1000 போட்ஸ் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கு மேலேயே இருக்குன்னு தான் நாங்கள் நினைக்கிறோம். ஏன்னா என் சைடு பார்த்தாலும் போட்டு தான். பாருங்க, நம்மளால எப்படி கெத்தாக வந்துட்டு இருக்காரு. ஓகே, ஆக்சுவலாக இதான் ஃபர்ஸ்ட் டைம் இந்த எக்ஸ்பீரியன்ஸ் ஆஃப் போட். உள்ளே வந்தோன்னே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இதான் என்ட்ரன்ஸ் ஹால் மாதிரி ஒரு வெயிட்டிங் ஹாலு. ஸோ இங்கே வந்து நம்மளுக்கு சோஃபா இருக்குது, உட்கார்றதுக்கு ஏசி இருக்குது. ப்ளஸ் நம்ம ஏசி தான் புக் பண்ணியிருக்கோம். ஆனால் ஈவினிங் மேலே தான் ஏசி போடுன்னு சொல்லிட்டாங்க. அது ஒரு சின்ன ஒரு மைனஸ் ஆயிடுச்சு. சரி வாங்க போய் பார்ப்போம். உள்ள 3 cot புக் பண்ணியிருந்தோம். அதாவது 3 ரூம் இருக்கிற மாதிரி, ஒவ்வொரு ரூம்லேயும் 3 பேர் படுக்கிற மாதிரி அந்த அளவுக்கு இருக்குது. சேஃபாக பாருங்கள். ரெஸ்ட் ரூமு எல்லாமே அது ஃபினிஷிங் பாருங்கள், எல்லாம் வுட் ஃபினிஷிங்கில் கொடுத்துருக்காங்க. எவ்வளோ நீட்டாக இருக்குது. அங்கே ஒரு ரெஃப்ரெஷ்மெண்ட்டு, ஒரு ஜூஸ் கொடுத்துட்டாங்க. ஏன்னா சரியான வெயில் இந்த கேரளாவில், ஆனால் ஒன்றும் முடியல. ஓகே வாங்க அடுத்த போய் பார்ப்போம் வெளியே என்ன இருக்குது அப்படின்ட்டு. நம்ம வீடு மாதிரியே தான் இருக்குது பாருங்கள். மேலே ஒரு இடம் போகிறாங்க யாரோ, நம்ம அதுக்கு போக வேண்டாம். இங்கே ஒரு வாஷ் பேஷன் இருக்குது. நெக்ஸ்ட் இன்னொரு ரூமு. அந்த ரூமில் பார்த்தீங்கன்னா ஃபேன் வேறு மாதிரி இருந்துச்சு. இங்கே சீலிங் ஃபேன் இருக்குது. ஓகே, ப்ளஸ் ஏசி இருக்குது. இங்கே ஒரு விண்டோவிலேருந்து அப்படியே பார்த்துக்கலாம். நாமோ பாருங்கள், ஆப்போசிட்லேயும் போர்டு எவ்வளோ அழகாக இருக்குது. சார் வாங்க ரெஸ்ட் ரூம் காமிக்கிறேன் எப்படி இருக்குன்னு. நீங்கள் இந்த அளவுக்கு பார்த்துருக்க மாட்டீங்க, எவ்வளோ நீட்டாக இருக்குது பாருங்கள். நம்ம வீட்லேயும் கூட நான் எவ்வளோ நீட்டாக வச்சுருக்க மாட்டோம், அந்தளவுக்கு நீட்டாக வச்சுருக்காங்க. ஓகே நைஸ். பாருங்களேன் எவ்வளோ இதாக க்ரியேட்டிவிட்டாக யூஸ் பண்ணியிருக்காங்க. ஓகே,
எனக்கு என்னன்னா போட்டில் போகிற ஃபீலிங்கே தெரியல, ஏதோ வீட்டில் இருக்கிற மாதிரியே ஒரு ஃபீலிங்கு அந்த அளவுக்கு இருக்குது. ஏன்னா ஃபேனு பாருங்கள், அந்த லைட்டிங்கு வேறு லெவலில் இருக்குல்ல. அந்த வுட்டுக்கும் அந்த என்னது அந்த வார்ம் லைட்டுக்கும் எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். நாம் இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நாளைக்கு காலையில் வரைக்கும் காமிக்கலான் இருக்கோம். அதாவது 2 பார்ட்ஸாக பார்த்துருக்கோம். இது ஃபஸ்ட் பார்ட்டு நீங்கள் பார்த்துட்ருக்கிறது. டே 2ல் நாம் இன்னும் கொஞ்சம் செகண்ட் டே உங்களுக்கு அலப்பியில் சுற்றி காமிக்க போகிறோம். இப்போ வரைக்கும் நம்ம பாருங்கள், ஏதாவது ஃபயர் ஆக்சிடென்ட் ஆச்சுன்னா அதுக்குள்ள எக்யூப்மெண்ட், சேஃப்டி எக்யூப்மெண்ட்ஸ் இருக்குது, லைஃப் ஜாக்கெட்ஸ் இருக்குது. என்ன பிரிக்காமல் அப்படியே வச்சுருக்காங்க, ஃப்ரெஷ்ஷாக யூஸ் பண்ணுறதே இல்லையாட்டிருக்கு. சரி வாங்க அடுத்த 3rd ரூம் பார்த்துடலாம். சேம் அதே டிட்டோ தான், ஃபேனு, ஏசி, லைட்டிங்ஸ், ஓகே நைஸ். பாத்ரூம் அதே தான், ஓகே வாங்க. இன்னும் ஸ்மெல் அடிக்குதே, அட நம்ம கிச்சனு. வாங்க வாங்க வந்த வேலையை பார்ப்போம். உள்ள ஒன்றும் ஃப்ரிட்ஜ் இருக்குது, ஓகே. அங்கே இன்னும் 3 லெமன் இருக்குது, அட தள்ளுங்கண்ணே. ரைட்டு, ரெடி ஆகியாச்சு பாருங்கள். சாப்பாடெல்லாம் ரெடி பண்ணிட்டார் ஆல்மோஸ்ட். இது மட்டும் பாயில் ஆனால் ஓகே, சர்வ் பண்ணதுக்கு எடுத்துடலாம். ஹாய் ஹாய் ஹாய், ஓகே. இது போட்டோட எண்டு, ஓகே. நாம் ஒரு பேக்கேஜாக புக் பண்ணியிருக்கோம். இந்த பேக்கேஜில் பார்த்தீங்க அப்படின்னா இன்றைக்கி மதியானம் 12 o'clock ஏறுறோம் அப்படின்னா அடுத்த நாள் மார்னிங் 10 o'clock வரைக்கும் அந்த பேக்கேஜ் வந்து நம்மகிட்ட இருக்கும். ஸோ அந்த பேக்கேஜில் வந்து நம்மளுக்கு லன்ச் கொடுத்துருவாங்க, அப்புறம் ரெஃப்ரெஷ்மெண்ட்டு ஈவினிங் டைமில் டீ அந்த ஸ்நாக்ஸ் மாதிரி கொடுக்குறாங்க. அடுத்தது நைட்டு டின்னரு, அடுத்த நாள் மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டு. அவ்வளோதான், 3 நேரத்துக்கான சாப்பாடு வந்து அவங்க கொடுத்துட்றாங்க. ஸோ பாருங்கள் ஃபிஷ் எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்குது அப்படின்னு. இந்த பேக்கேஜ் பார்த்திங்கன்னா அரௌண்டு நம்மளுக்கு 12,000 அந்த மாதிரி வருது. இந்த மாதிரி நீங்கள் அதாவது ஒவ்வொரு பேக்கேஜுக்கு ஏற்ற மாதிரி இருக்குது. இப்போ 12,000 மேலே போச்சுன்னா ஃபுல் டே ஏசி இருக்க மாதிரி. நம்மளுக்கு வந்து பார்ஷியலி தான் ஏசி சொல்லியிருக்காங்க. இங்கே மேலே வந்து பார்த்தா அடடாடாடா வேறு லெவல் பார்ட்டி ஹால் சொல்கிறாங்க இந்த இடம். இங்கேயும் ஒரு வாஷ் பேஷன் இருக்குது, ஒரு சைடில் ஃபேனெல்லாம் வச்சுருக்காங்க. ஏசி இல்லை, அதனால் ஃபேனு. ஸோ நம்ம ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் பார்த்துலாமா? ஹாய் ஹாய், இவங்க தான் நம்ம கூட வந்திருக்காங்க. இந்த 2 பேர் அங்கே இருக்காங்க, அவங்களும் பார்த்தலாம் ரசிச்சுட்டு இருக்காங்க. எல்லாம் அந்த விரக்தியிலேருந்து வரலையாட்டிருக்கு, பார்த்தா அப்படி தெரியும். பாருங்க டைட்டானிக் போஸ் மாதிரி நம்மளால் கொடுத்துட்டு வரீங்க. இந்த ப்ளூ சட்டைக்கு தான் பிறந்த நாள், அவன் தான் இந்த ட்ரிப்பே அரேஞ்ச் பண்ணது. ஓகே, டைனிங் ஹாலெல்லாம் வேறு லெவலாக இருக்கா. ஐ திங்க் இந்த ட்ரிப் நல்லா தான் நினைக்கிறேன். ஓகே பாருங்கள், நடுக்கடலில் மிதந்துட்டு இருக்கும்போதே ஐஸ்கிரீமு, எவ்வளோ ஹார்ட் ஒர்க்காக இருக்காங்க பாருங்களேன். அங்கங்கே தான் போட் இருக்குது, இருந்தாலும் அவர் ஒரு சின்ன ஒரு போட்டில் வந்து அதில் ஒரு ஐஸ் பாக்ஸ் வச்சு அதில் வந்து சேல் பண்ணுறாருன்னா அவருடைய இது எவ்வளோ பாராட்டக்கூடிய விஷயம் பாருங்களேன். எல்லாமே எதுவுமே கஷ்டப்படாமல் எதுவும் கிடைக்காதுங்கிறதுக்கு ஒரு எக்ஸாம்பிள். அவர் அந்த கையில் மட்டும் பிடிச்சிருக்காரு, அதில் விட்டார்னா தனியாக போயிடுவார். அதை அப்போ ஹோல்டு பண்ணி மேனேஜ் பண்ணி அவர் கரெக்டாக இது பண்ணியிருக்காரு. ஓகே தேங்க்ஸ்ண்ணா, டாட்டா பாய். ஓகே, என்னடா என்ன அது காமிக்கல நினச்சிங்களா? எப்படி கேரளான்னு போயிட்டு அந்த சண்டை மேளம் தான், அது இல்லாமல் அங்கே எந்த ஃபங்க்ஷனும் இருக்காது. அதே மாதிரி தான் நான் கேஷுவலாக அப்படியே ஒரு இடத்துல ஸ்டாப் பண்ண போனோம். அங்கே போய் பார்த்தோம்னா கரெக்டாக அவங்களுக்கு போட் அங்கே இருக்குது, ஒரு கோயிலில் ஒரு ஃபெஸ்டிவல் போயிட்டு இருந்துச்சு. சரி வாங்க போய் பார்த்துட்டு வந்தாச்சு. ஆக்சுவலாக நாங்கள் நிறுத்தினதே வந்து மீன் வாங்கலான்னு தான். ஆனால் மீன் கடையில் கிலோ 1000 ரூபா சொல்லிட்டாங்க. ஆனால் இங்கே அதே கிலோ வந்து வெறும் 100 ரூபா தான் இருக்குது. நீங்கள் வேணுன்னா ஆண்டிலேயில் வாங்கிட்டு போய்க்கிங்க, அதான் உங்களுக்கு சேஃபு. அவங்க வேணால் பண்ணி கொடுத்துருவாங்க அங்கே இருக்கிறவங்க, பட் வந்து அங்கே போய் வாங்குறது வேண்டாம். ஸோ ஆல்மோஸ்ட் சன் செட் ஆக போது போட்டை வந்து ஸ்டாப் பண்ணுறேன்னு சொல்லிட்டாங்க, ஏன்னா நைட்டு அலௌடு இல்லைன்ட்டாங்க. ஸோ அடுத்த நாள் பார்க்கலாம் வாங்க. ஏன்னா 7 மணிக்கு மேலே எதுவும் நகர்த்தக்கூடாது. பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியலாம், போட்டெல்லாம் செட்டில் ஆகிட்டுருக்கு. நைட்டு கொஞ்சம் ஹீட்டாக தான் இருக்குது, ஏசி போட சொல்லியிருக்கு. நமக்கான இடம் வந்துருச்சு பார்க் பண்ணுறதுக்கு. போய் பார்க் பண்ணிவிட்டு நம்ம அந்த இடத்துல செட்டில் ஆகிடலாம். நைட்டு டின்னர் ரெடி ஆகிட்டுருக்கு, முடிச்சுட்டு உங்களுக்கு காலையில் பார்க்குறேன்.